சிலுவை பாதை வெறும் பக்தி முயற்சி மட்டுமல்ல, மாறாக இறைவனுடைய இணையற்ற அன்பை, இறை இரக்கத்தை ஆழமாக உணர்த்தும் இயேசுவின் லட்சிய பாதை. இது இயேசுவின் சீடர்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய வாழ்க்கை பாதை. வாருங்கள், நாமும் பயணிப்போம். அநியாயமாக தீர்ப்பிடப்பட்ட இயேசுவே, நாங்கள் பிறரை தீர்ப்பிடாமலும் வீண் பழி சுமத்தாமலும் அனைவரையும் அன்பு செய்து வாழ அருள் தாரும். ஆமீன். சிலுவையை சுமந்த இயேசுவே, எங்கள் தினசரி சுமைகளை சுமந்து உம்மை பின்பற்றவும் பிற சுமையை நீக்கவும் அருள் தாரும். ஆமீன். முதல் முறை கீழே விழுந்த இயேசுவே, நாங்கள் விழும்போது எழவும் விழுகின்றவர்களை தாங்கி பிடிக்கவும் அருள் தாரும். ஆமீன். தாயை சந்தித்து தைரியம் பெற்ற இயேசுவே, எங்கள் பெற்றோர் பெரியவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவர்கள் அறிவுரைப்படி நடக்க அருள் தாரும். ஆமீன். உதவி செய்யப்பட்ட இயேசுவே, நாங்கள் பிறர் துயர் துடைக்கவும் தேவையில் நல்ல சமாரியனாக செயல்படவும் அருள் தாரும். ஆமீன். வெரோனிக்காவால் முகம் துடைக்கப்பட்ட இயேசுவே, எங்கள் வாழ்வில் எல்லா தருணங்களிலும் பிறர் என்ன நினைப்பார்கள் என்று கருதாமல் துணிவுடன் செயல்பட அருள் தாரும். ஆமீன். சிலுவை பாரத்தால் இரண்டாம் முறை கீழே விழுந்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் துன்ப துயரங்கள் வேதனை சோதனைகளில் விழுந்தாலும் எழுந்து நடக்க
அருள் தாரும். ஆமீன். எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொன்ன இயேசுவே, பிறருடைய மன கஷ்டத்திலும் துயரத்திலும் ஆறுதல் சொல்லவும் திடப்படுத்தவும் அருள் தாரும். ஆமீன். மீண்டும் கீழே விழுந்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் தடைகள், எதிர்ப்புகள், இக்கட்டுகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து வீரத்துடன் நடைபோட அருள் தாரும். ஆமீன். ஆடைகள் களையப்பட்டு அவமானம் படுத்தப்பட்ட இயேசுவே, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுக்கவும் எங்கள் ஆடம்பரத்தை தளர்த்தி எளிய வாழ்க்கை வாழவும் அருள் தாரும். ஆமீன். ஆணிகளால் காயப்படுத்தப்பட்ட இயேசுவே, தீய எண்ணங்கள், பொறாமை, சுயநலம், பழி வாங்குதல் போன்ற ஆணிகளை எடுத்தெறிந்து புண் ஆற்றும் மருந்தாக செயல்பட அருள் தாரும். ஆமீன். சிலுவையில் மரித்த இயேசுவே, எங்கள் வாழ்வில் நன் மரணம் கிடைக்கவும் மறுவாழ்வை மனதில் கொண்டு வாழ்ந்திடவும் அருள் தாரும். ஆமீன். தாயின் மடியில் கிடத்தப்பட்ட இயேசுவே, எங்கள் தாய் தந்தையரை தாங்கி பிடிக்கவும் முதிர்ந்த வயதிலேயே மிகுந்த பராமரிப்பையும் அன்பையும் கொடுக்க அருள் தாரும். ஆமீன். கல்லறையில் அடக்கப்பட்ட இயேசுவே, எங்கள் பாவங்களையும் தீய எண்ணங்களையும் ஆசைகளையும் கோபத்தையும் புதைத்திட அருள் தாரும். ஆமீன்.